Hi guys, welcome to a London Tendel channel. இன்னைக்கு நம்ம வீடியோல the amazing, the wonderful beauty of the iconic Belerion, the Lansing அங்க தான் போறோம். Let's get into the video. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம London Tendel சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி enjoy all the videos, okay? Let's go now. We are in the beautiful, the iconic place in Western Cornwall இருக்கிற லான்சன் அங்கே தான் இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல் இடங்க இது. இட்ஸ் பை அட்லாண்டிக் ஓஷன் பக்கத்தில் இருக்குது. we visited once இந்த பிளேஸ்க்கு. ரொம்ப அமேசிங்காக இருக்கும். இது அங்கே பக்கத்துலேயே நம்மளுக்கு இருக்க ஹோட்டல். இது ஒரே ஒரு ஹோட்டல் தான் அங்கே இருக்கும். யூ கேன் வியூ எவ்ரிதிங் ஃப்ரம் த ஹோட்டல் ரூம்லேருந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. லான்சன் ஹோட்டலு ஐயோ சொல்லவே முடியாதுங்க. எல்லா ஃபேமஸ் ஃபிகர்ஸ் எவ்ரி ஒன் ஹவ் விசிட்டட் திஸ் பிளேஸு. ஸோ யூ கேன் சி ஆல் திஸ். நம்ம விண்டோலேருந்தே பார்க்கலாம். ஹோட்டல் டீட்டெயில்ஸ் இருக்குது. மறக்காமல் நீங்கள் போகிறப்போ இங்கே புக் பண்ணிவிட்டு போங்க. இது லான்சன் இட்ஸ் பீன் லைக் 300 இயர்ஸாக இங்கே பீப்புள் தே கீப் கம்மிங் டு விசிட். இங்கே லாட்ஸ் ஆஃப் கிளிஃப் இருக்குது. அரௌண்ட் 1 மைல் வரைக்கும் இந்த கிளிஃபு ஒரு 200 ஃபீட் ஹைட்டில் இருக்குது. அப்புறம் வேரியஸ் ஸ்பேஷஸ் இருக்குது. இங்கே மைனாக் அப்படின்னு ஒரு தியேட்டர், ஓப்பன் தியேட்டர் இருக்குது. ரொம்ப ஃபேமஸான நிறைய அட்ராக்ஷன்ஸ் இங்கே இருக்குது பார்க்குறதுக்கு. இட்ஸ் ஒண்டர்ஃபுல் திங் இங்கே நம்ம இருக்கிறது. யூ வில் ஹாவ் அ டிஃப்ரெண்ட் ஃபீலிங்கு. ஸோ எக்ஸைட்மெண்ட். இந்த தியேட்டர் இருக்கு இல்லையா, இது ஹேண்ட் பில்ட் தியேட்டருங்க. இதை கட்டினவங்க ஜேட் அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க தான் இந்த இதை கட்டினது. நம்பவே முடியல. ஜேட் ரொம்ப ஃபேமஸ். இங்கே பக்கத்துலேயே அவங்களோட மியூசியம் இருக்குது. ஒரு சின்ன வீடு மாதிரி 1939 அவங்க வாங்கினாங்க. ஒரு 100 பவுண்டுக்கு வாங்கி ஒரு வீடு மாதிரி கட்டினாங்க. தென் வேர்ல்டு வார் டைமில் எல்லாருக்கும் ஒரு இது மாதிரி என்டர்டெயின்மெண்ட் மாதிரி ஆரம்பிச்சது தான் இப்போது இந்த வேர்ல்டு ஃபேமஸ் ஓப்பன் தியேட்டர் மின்னாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பார்க்கலாம். இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் போஸ்ட் ஆஃபீஸ் இன் கிரேட் பிரிட்டன் பை தி லான்சென்ட். அதில் இந்த கிளிஃபில் அந்த தண்ணி அடிச்சிட்டு போகும்ல, அந்த பியூட்டியே செம்ம அழகுங்க. அது இங்கே அதே மாதிரி வேரியஸ் பிளான்ட்ஸ் இருக்குது. பியூட்டிஃபுல்லு க்ரோட்டன்ஸ் மாதிரி டிஃப்ரெண்ட் திங்ஸ் இங்கே நீங்கள் பார்க்கலாம். இந்த ஓப்பன் தியேட்டரை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இமேஜின் யுவர் செல்ஃப் ஷேக்ஸ்பியர்ஸு சீன்ஸ்லாம் இமேஜின் பண்ணுங்கள். இங்கே 200 ட்ராமாஸ் வில் பி லைவ் பர்ஃபார்மன்ஸ் இங்கே நடக்கும் ஒன்ஸ் இன் இயரில். இப்போ கோவிட் டைம்லாம் இதனால க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. யூ கேன் ஹாவ் தி ஏரியல் வியூ ஆஃப் த லொக்கேஷனு. ஸோ அமேசிங்லங்க. அப்படியே இட்ஸ் பிரெத் டேக்கிங் மூமெண்ட். இதை ஜான் ஓ குரோட்ஸ் அப்படின்றவர் 1879 he made the remarkable journey covering the entire Great Britain from this end to end journey சொல்லுவாங்க. he done it like 3899 milesல he done it. அதே மாதிரி 2012 இங்கேருந்து தான் ஒலிம்பிக் டார்ச் ரிலே இங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அமேசிங்கில் இது லாட்ஸ் ஆஃப் ஹிஸ்ட்ரி இருக்குது. இதை தே கால் இட் பேர்ல் பாயிண்ட் சொல்லுவாங்க. பெலரியன் சொல்லி சொல்கிறோம் இல்லையா, அது பிளேஸ் ஆஃப் சன் இன் க்ரீக் வேர்டில். இந்த இடத்துல நாங்கள் போனப்போ வெதர் வாஸ் ஒண்டர்ஃபுல் வெதரு. அப்போது தம்பி சின்னவனாக இருந்தால். ஸோ லவ்லி இந்த பிளேஸு. we entirely thoroughly enjoyed it. ஈவினிங் டைமில் you can have a walk around ரிலாக்ஸிங் வேலை and you enjoy the cliffல அந்த தண்ணி அடிச்சுட்டு போகும்ல, அதில் my god just amazing sound. அந்த இது நம்ம காதுக்குள்ளே இன்னும் அது கேட்கும். அவ்வளோ அழகுனா அழகு. இதெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல் கிரானைட்ஸுங்க. இதெல்லாம் மோர் தென் லைக் 200 இயர்ஸ் 300 இயர்ஸ் மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த கிரானைட்டு. ஸோ அமேசிங்கில் இது. இங்கே ஃபேமஸ் சைன் போஸ்ட்டு. அங்கேருந்து நமக்கு நியூயார்க் எவ்வளோ டிஸ்டன்ஸ் தெரியும். அதே மாதிரி சிசிலி அப்படின்னு ஒரு ஐலாண்ட் இருக்குது. அதுவும் இங்கேருந்து தெரியும் நமக்கு. லாட்ஸ் ஆஃப் திங்ஸ் இருக்குது. ஸோ we ended our day by the sunset.
லுக் அட் த சன்செட் இல்லை அழகு இல்லைங்க இது. எப்பவுமே இந்த இயற்கை காட்சிகள்னால் எப்பவுமே நமக்கு கண்ணுக்கு குளுமையாகவும் அதே மாதிரி we feel so relaxed, isn't it? I hope you guys really enjoying this video and thank you for all your support, for viewing my channel and visiting my channel and sharing with your friends. If you like it, this video, share and enjoy it with your friends. Stay safe and take care. I'll meet you guys in my next video. Until then, bye bye.